ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 10 பேண்ட் ஈக்குவலைசர் போர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா, இதில் யூஸ் பண்ணிருக்க ஐசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, LM324 ஐசி வந்து பார்த்தீங்கன்னா 3 ஐசி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த போர்டு வந்து ரன் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, +12 வோல்ட்டும் ஒரு கிரவுண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாவே போதுமான அளவுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலேட் பண்ணி தான் நம்ம அந்த போர்டுக்கு வந்து நம்ம வோல்டேஜ் வந்து கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா, ரெஜிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா போடல. அந்த 1 ஆம்ஸ் டையோடு தான் வந்து போட்டிருப்பாங்க. நம்ம அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலேட் பண்ணி அந்த இதுக்கு கொடுக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா, இது சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5+5 10 பேண்ட் ஈக்குவலைசர் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த போர்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. இது வந்து நம்ம பழைய இதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் கண்ட்ரோல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரெடி பண்ணி போட்டதை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 5 ஈக்குவலைசர் பேண்டு மட்டும்தான் நம்ம கண்ட்ரோலர் மட்டும்தான் நம்ம ரெடி பண்ண முடிஞ்சுச்சு. மற்ற கண்ட்ரோல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம உடஞ்சிருச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பின்னே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. நம்ம மார்க்கெட்டில் வந்து நம்ம கேட்டு பார்த்தோம் கடையில் கீழே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நாபு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கிறதில்ல அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி, நம்ம ஓகே அப்படின்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு மாற்றாக வந்து பார்த்தீங்கன்னா, அந்த 100K கண்ட்ரோலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து எப்படி வந்து இந்த 100K அந்த மோனோ கண்ட்ரோலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைன் கொடுக்குறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பின்னு இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு 100K வேல்யூ உள்ள கண்ட்ரோலர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு 100K தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாவே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பின்னு, இது வந்து செகண்ட் பின்னு, இது வந்து பார்த்தீங்கன்னா இது செகண்ட் பின்னு, இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு பின்னு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பின்னுங்கிற இடம் கண்ட்ரோலர் மாதிரியே இந்த கண்ட்ரோலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைன் அடிக்கும் பொழுது இந்த ஃபஸ்ட்டு பின்னில் இருக்க ஒயர் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போகிற லைனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பின்னுக்கும் இந்த பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்க ரெண்டாவது பின்னை வந்து எடுக்கக்கூடாது. இந்த சைடு 3 இருக்க சைடில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு, இது வந்து 3வது பின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லைனு, இது வந்து பார்த்தீங்கன்னா இது 2வது பின்னு. இது 2வது பின்னு ஒயர், இதுக்கு போகிற லைன் ஒயர் எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து 2வது பின்னும், இந்த 3வது பின்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி 5 ஒரு சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கண்ட்ரோல். இது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி 5க்குமே கிரவுண்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக அடித்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கண்ட்ரோல் மூலமா அந்த கண்ட்ரோல் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறோமோ அதேமாரியே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருக்கும். நம்ம இதை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலைசர் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீரியோ கண்ட்ரோலரும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மோனோ கண்ட்ரோலர் கூட யூஸ் பண்ணலாம். நல்ல பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடான கண்ட்ரோலர் வந்து யூஸ் பண்ணுங்கள். வந்து கல்யாண இது அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவலைசர் பேண்ட் போட்ட 10 பேண்டு போட்ட செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆம்பிளிஃபையர் மேக் பண்ணி அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாங் வந்து ப்ளே பண்ணிட்டுருப்பாங்க. இது இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு ஒரு ஆடியோ ஃபீல்டில் இருக்க ஆம்பிளிஃபையரில் வந்து இருந்த அந்த போர்டு தான். அந்த செட்டில் தான் அந்த போர்டு இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேசட் பிளேயரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா STK 4141 ஐசி வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. டிரான்ஸ்ஃபார்மர்லாம் கம்ப்ளைண்ட் ஆனதுனால இந்த போர்டும் இந்த இண்டிகேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கொண்டு வந்து இதையும் ரெடி பண்ணி நீங்கள் ஒரு செட்டு செஞ்சு தாங்க அப்படின்னு வந்து கஸ்டமர் கேட்டிருந்தார். சரி, ஓகேண்ணா, அப்போ நான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். சரி, அதை தான் நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம ரெடி பண்ணோம். சரி, அதை வந்து வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு தான் அந்த காரணத்தை. இந்த போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா STK சீரீஸில் சரி 4440 ICK வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவலைசர் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இந்த ஈக்குவலைசர் கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாபு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதில்ல. வந்து பார்த்தீங்கன்னா பழைய செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான கேபினெட்டை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேபினெட்டும் கிடைக்கிறதில்ல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி கிடைக்காத காரணத்தினால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நம்ம செட்டு ரெடி பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100K கண்ட்ரோலர் இந்த மோனோ கண்ட்ரோலர் மூலயமா அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கண்ட்ரோலர் யூஸ் பண்ணி நம்ம ஈக்குவலைசரை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் சேனலுக்காக வந்து